நாம அடிக்கடி பல பேரை அவங்க முகத்துல, கழுத்துல இல்ல கால்ல, அப்படி இல்லனா அவங்க வயித்துல கூட சிகப்பு புள்ளிகள் இல்லனா கீறல்கள், ஒரு பேச்சஸ் மாதிரி இருக்கும். நீங்க பாத்திருப்பீங்க. அது பாக்குறதுக்கும் ரொம்பவே பயங்கரமா இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ நாம அலர்ஜின்னு சொல்லுவோம். நம்ம உடம்பு மேல சில நேரத்துல ஏதோ ஒண்ணு படும்போது, உதாரணத்துக்கு தூசி, மண்ணு இல்லனா வேற ஏதாவது பொருட்கள் இல்ல மெட்டல் இல்ல கெமிக்கல்ஸ் ஏதா இருந்தா கூட நம்ம உடம்பு மேல அது பட்டு அது ஏத்துக்காம இருந்தா அலர்ஜி வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி கெமிக்கலோ இல்ல மெட்டலோ நம்ம மேல படுறது மட்டும் இல்லாம அலர்ஜிங்கிறது உணவு பழக்கத்தால கூட ஏற்படலாம். நம்ம உடம்புல ஏற்படுற சில மாற்றங்களால கூட அலர்ஜி வரலாம். அது பாக்குறதுக்கு இந்த மாதிரி சிகப்பு வளையமா கூட இருக்கலாம். அதாவது ஜலதோஷம், இருமல், கண்கள்ல சிகப்பு மற்றும் எரிச்சல், சுவாச பிரச்சனை, அதாவது மூச்சு விட முடியாம இருக்கிறது. நமக்கு அலர்ஜி ஏற்பட்டுச்சுன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் கம்மி ஆயிடும். அதனால அலர்ஜிக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம உடனே எடுத்துக்கிட்டு ஆகணும். நமக்கு ஏன் அலர்ஜி வருதுன்னு தெரியுமா? நம்ம உடம்பு மாஸ்ட் செல்ஸ உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதுதான் நமக்கு ஒரு பாடி கார்ட்ஸா செயல்படுது. நம்ம உடம்ப பாதுகாக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல இந்த மாஸ்ட் செல்ஸ் வெடிச்சிடுது. அப்புறம் ஹிஸ்டாமைன்ஸ் வெளியேத்துது. அது அலர்ஜி உருவாக காரணமாவும் ஆயிடுது. சில மருந்துகள்ல ஆன்டி ஹிஸ்டாமைன்ஸ்ன்ற கெமிக்கல் அலர்ஜில இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கறது என்னமோ உண்மைதான். ஆனா அந்த மருந்துகள் ஹிஸ்டாமைன்ஸ குறைக்கிறது மட்டும்தான். பல சமயங்கள்ல இந்த மருந்துகள் ரொம்பவே மெதுவா தான் வேலையை செய்யும். அப்புறம் சோர்வு, தூக்கம், கழுத்துக்கு கீழே சின்ன சின்ன ரேஷஸ் இதெல்லாம் உருவாக்குது. அதனாலதான் அலர்ஜி ஆச்சுன்னா அதை இமீடியட்டா குணப்படுத்துறதுக்காக ஏதாவது சிறப்பான தீர்வு இருக்கா? ஆமா, தீர்வு இருக்குங்க. அது என்னன்னா எலிமெண்ட்ஸ் வெல்னஸோட ஆன்டி அலர்ஜி லிக்விட். எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் ஆன்டி அலர்ஜி லிக்விட் அலர்ஜில இருந்து நம்மள காப்பாத்துறது மட்டும் இல்லாம மறுபடியும் அலர்ஜி வராமலும் பாத்துக்கும். இதுல ஆயுர்வேதிக் மூலிகை மருந்துகள் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த ஆன்டி அலர்ஜில அபூர்வ மூலிகைகளோட ஒரு பெரிய கலவையே அடங்கி இருக்கு. அலர்ஜிய அடியோட அழிச்சு முக்கியமா ரியாக்ஷன்ஸ குறைக்குது. இது 4 வழியில வேலை செய்யுதுங்க. முக்கியமா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கான மூலிகைகள் அது மாஸ்ட் செல்ஸ இன்னும் அதிகமா வலிமைப்படுத்துது. அது உடையாம இருக்கிறதுக்கும் அலர்ஜி ஏற்படாம இருக்கிறதுக்கும் வழி செய்யுது. இரண்டாவது, நம்ம உடம்புல ஹிஸ்டாமைன் எப்பவும் வெளியேறிக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு சில மூலிகைகள் நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுது. ஹிஸ்டாமைன்ஸையும் வெளியேற்றுது. சர்மத்துல ஏற்படுற அலர்ஜி ரியாக்ஷன்ஸையும் கட்டுப்படுத்துது. அதாவது தவிர்க்குதுன்னே சொல்லலாம். நம்மளோட நுரையீரல் சுவாசிக்கும் தன்மையை வலிமைப்படுத்தி ஆரோக்கியமா வச்சுக்குது. நிறைய பேஷண்ட்ஸுக்கு இந்த ஃபார்முலாவால செய்யப்பட்ட மெடிசின்ஸ கொடுத்து குணமும் ஆயிருக்காங்க. அலர்ஜியை குணப்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான ஆயுர்வேதிக் சிறப்பான வழிதான் இருக்கு. அதுதான் ஆன்டி அலர்ஜி லிக்விட். இதுல என்னெல்லாம் மூலிகைகள் அடங்கியிருக்குன்னா மஞ்சிட்டி, கராங்கிலி, நன்னாரி, பியூர் கரிகா, பத்யக், இன்னும் சில விசேஷ மூலிகைகளால இது செய்யப்பட்டிருக்கு. இதோடைய அற்புதமான பலன் என்னன்னா அலர்ஜில இருந்து நமக்கு முழு தீர்வு கிடைக்குது. இந்த அற்புதமான ப்ராடக்ட் அலர்ஜியை குணப்படுத்துறதோட சேர்த்து மறுபடியும் அலர்ஜி ஏற்படாமலும் தடுக்குது. அலர்ஜி உங்களுக்கு வந்துடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே தினமே 2ல இருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் 2 வாரத்துக்கு இதை சாப்பிடுங்க. அப்படியும் அலர்ஜி குறையலனா இதே மருந்த 4 வாரம் சாப்பிடுங்க. இந்த லிக்விட்ல சர்க்கரையோட அளவு ரொம்ப ரொம்ப குறைவாவே இருக்கு. அதனால இந்த மருந்த தாராளமா டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் கூட சாப்பிடலாம். இப்போ நீங்க அலர்ஜிக்கு டாடா காமிச்சிருங்க. எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் ஆன்டி அலர்ஜிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அலர்ஜில இருந்து விடுதலை.